ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா கார்பேஜ் டிஸ்போசல். ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம். கப்பலில் உருவாகிற கார்பேஜை எப்படி ஸ்டோர் பண்ணுவோம், எப்படி ப்ராசஸ் பண்ணுவோங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த கார்பேஜெல்லாம் எப்படி டிஸ்போஸ் பண்ணுங்கிறது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஆக்சுவலி போட்டு வந்து டே டைமில் வர மாதிரி தான் இருந்துச்சு. ஈவினிங் ஒரு 3 o'clock அந்த ரேஞ்சில் வர மாதிரி தான் இருந்தது. ஸோ ஏஜென்ட் கூட ஏதோ மிஸ்கம்யூனிகேஷன் ஆகி இப்போ வந்து நைட்டு 10 மணி ஆகிடுச்சு. எல்லோரும் தூங்குகிற டைமில் எழுப்பி வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த கார்பேஜெல்லாம் ஆக்சுவலி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இப்போ எல்லோரும் கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. கொண்டு வர எல்லா கார்பேஜையும் எடுத்து கலெக்ட் பண்ணி இந்த நெட் இருக்குது, இந்த நெட்டுக்கு மேலே வச்சு அப்படியே க்ரெயினை வச்சு தூக்கி டிஸ்சார்ஜ் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், எம்டியாக இருந்த போட்டு ஃபுல் ஆகிடுச்சு. கப்பலில் இப்போ ஒரு கார்பேஜ் இல்லை, எல்லா கார்பேஜையும் கொடுத்தாச்சு. இப்படி தான் நாங்கள் கப்பலில் உள்ள கார்பேஜ் எல்லாம் டிஸ்போஸ் பண்ணுவோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.